ஹாய் ஹலோ மக்களே, தளபதி ஃபேன் கோகுல் விஜய் பேசுகிறேன். நாம் இன்றைக்கி சிவானனுக்கும் சிம்பானனுக்கும் என்ன பிரச்சனைங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ரஜினி முருகன் சிவான்னு ஒரு படம் நடித்தார். அந்த படத்தில் கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா கிட்ட சம்பளம் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் ரெமோ, வேலைக்காரன் படம்லாம் நடித்து அந்த படம்லாம் நல்ல வெற்றியை பெற்றுச்சு. அந்த படத்துக்கு அப்புறம் அவரோட சம்பளம் நல்லாவே இன்க்ரீஸ் ஆச்சு. அப்புறம் மிஸ்டர் லோக்கல்னு ஞானவேல் ராஜா சாரோட தயாரிப்பில் ஒரு படம் நடித்தார். அந்த படத்தில் 15 கோடி கிட்ட சம்பளம் வாங்கினார். ஆனால் அவரோட ஃபுல் சம்பளமும் அந்த படத்தில் கொடுக்கப்படலையாம். எப்பயுமே ஒரு படம் நடித்தாங்கன்னா அட்வான்ஸாக ஃபஸ்ட்டு ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, படம் ஓடி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க ஹீரோவுக்கு. அந்த மாதிரி தான் சிவானனுக்கு கொஞ்சம் அமௌண்ட்டை அட்வான்ஸாக கொடுத்துட்டு படம் முடிஞ்சதுக்கப்புறம் மீத அமௌண்ட்டை அவருக்கு கொடுக்கவே இல்லையா. சிவானனை கேட்டதுக்கு படம் ரொம்ப லாஸ் ஆகிடுச்சு, என்னால் அவ்வளோதான் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் அவரோட மீதி அமௌண்ட்டை கேட்டு சிவானை இப்போ கேஸ் போட்டிருக்காரு. அதை ஞானவேல் ராஜா சார் மேலேயும் போட்டிருக்காரு, அவர் தயாரிக்கிற படத்துக்கு மேலேயும் போட்டிருக்காரு. அவரோட தயாரிப்பில் நம்ம சிம்பன்னு 10 தலைன்னு ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த படத்து மேலேயும் போட்டிருக்காரு. நம்ம விக்ரம் சார் ஒரு படம் நடிக்கிறாரு, அந்த படத்து மேலேயும் போட்டிருக்காரு. எனக்கான அமௌண்ட் எனக்கு கொடுத்தா மட்டும்தான் அந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ண விடுவேன்னு சொல்லி கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஓகே நண்பா, இதனால நம்ம சிம்பு சார் சிவான மேலே ரொம்பவே காண்டாயிருக்காராம். உங்களுக்கு யார் பணம் தரணுமோ அவங்க மேலே கேஸ் போடுங்க, அதை விட்டுட்டு என்னோட படத்து மேலே எதுக்காக கேஸ் போடுறீங்கன்னு சொல்லிட்டு போறவங்க வரவங்க கிட்ட எல்லாம் புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்காராம். ஓகே நண்பா, நம்ம சிவான பண்ணது சரியா தப்பா எல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.